Hey guys, welcome to Sasikala Ramesh vlog. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கிச்சன் அண்ட் வெசல்ஸ் கிளீனிங் ஐட்டம்ஸ் தான். நான் ஒரு செட் ஆஃப் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணி தான் என்னோட வெசல்ஸ் அண்ட் கிச்சனையும் நான் க்ளீன் பண்ணுறேன். உங்களுக்கு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதெல்லாம் தாங்க நான் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸு. இதை வச்சு தான் நான் கிச்சனாக இருக்கட்டும், வெசலாக இருக்கட்டும், வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இந்த எல்லாத்துக்குமே இந்த ஐட்டம்ஸை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணுவேன். ப்ளஸ் வெசல் வாஷிங்கும் பண்ணுவேன். ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பே வந்து இந்த மாதிரி நான் 3 ஸ்க்ரப்பு வெசல் வாஷிங்க்கு மட்டுமே நான் யூஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைப் ஸ்க்ரப் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்க்ரப். நான் இந்த ஸ்க்ரப் வந்து நான்ஸ்டிக் குக்வேர் வெசல்ஸ் லைக் நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் பேன், நான்ஸ்டிக் கடாய், இந்த மாதிரி குக்வேர் ஐட்டம்ஸ் நான் யூஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த பிளாஸ்டிக் ஸ்க்ரப் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் நான்ஸ்டிக் தவாவில் வந்து டெஃப்லான் கோட்டிங் இருக்குது. அதை நம்ம ஹார்ட் ஸ்க்ரப் யூஸ் பண்ணணும், ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் அந்த டெஃப்லான் கோட்டிங். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்க்ரப் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் நெக்ஸ்ட் டைப் ஆஃப் ஸ்க்ரப் பார்த்தீங்கன்னா இரும்பு ஸ்க்ரப். இது மேக்ஸிமம் வந்து இப்போது நான் கேஸ்ட் அயான் இல்லை வந்து அலுமினியம் ஆன வெசல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது அடிபட்டுருச்சுன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் ஹார்டாக ப்ரஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் தான் நான் இந்த மாதிரி ஸ்க்ரப் நான் யூஸ் பண்ணி வெசல்ஸை வாஷ் பண்ணுவேன். ஸோ தேர்ட் டைப் பார்த்தீங்கன்னா நைலான் ஸ்க்ரப். இது யூஸ்வலாகவே எல்லா டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் கிளாஸ், பீங்கான், இல்லை வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி வெசல்ஸ் எல்லாமே வந்து நான் தேர்ட் டைப் நைலான் டைப் வச்சே நான் க்ளீன் பண்ணிடுவேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப், இரும்பு ஸ்க்ரப் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். பட் போக போக எனக்கு கையெல்லாம் குத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி ஹேண்டில் வச்சான ஒரு இரும்பு ஸ்க்ரப் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு கையும் ஹார்ம் ஆகாமல் இருக்குது. ஸோ நம்ம ஸ்க்ரப்பாக இருக்கட்டும், இல்லை வெசல்ஸாக இருக்கட்டும், நம்மளுக்கு லைஃப் லாங் வரணும் அப்படின்னா நம்ம ப்ராப்பர் ஸ்க்ரப்பு, ப்ராப்பரான ஒரு மெட்டீரியலுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம வந்து அடி பிடிச்சதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சோன்னா ஆப்வியஸாக ஸ்க்ரப்பும் ஸ்பாயில் ஆகிடும். ப்ளஸ் வெசல்ஸும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து டேமேஜ் வந்துடும். ஸோ டெஃப்லானுக்குலாம் லைக் நான் சொன்ன மாதிரி வந்து ஸ்பாஞ்சால் ஆன ஸ்க்ரப்போ இல்லை பிளாஸ்டிக் ஸ்க்ரப்போ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃப்லான் மெட்டீரியல் ஆன குக்வேர்ஸ் லைக் நான்ஸ்டிக் குக்வேர்ஸ்லாம் உங்களுக்கு லைஃப் லாங் வரும். நெக்ஸ்ட்டு நான் காட்ட போகிறது செட் ஆஃப் ப்ரெஷ்ஷஸ். ஸோ இந்த ப்ரெஷ்ஷஸ் யூஸ் பண்ணி நான் வெசல்ஸும் வாஷ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து கிச்சன் க்ளீனிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பிராஸ் ப்ரெஷ், இது வந்து ஸ்டீல் ப்ரெஷ், நெக்ஸ்ட் வந்து நைலான் டைப் ஆஃப் ப்ரஷ், நெக்ஸ்ட் வந்து நம்ம வாட்டர் பாட்டிலில் உள்ள அந்த ஸ்ட்ராலாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, இரும்பு ஸ்ட்ராலாம் சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, அது க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரஷ். இது வந்து பர்னர், ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பர்னர் நம்ம ஹோல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது நார்மல் டூத் ப்ரஷ். ஸோ மேக்ஸிமம் இந்த ப்ரெஷ்ஷஸ்லாம் நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, நார்மலாக நம்ம கை வச்சு தேய்க்க முடியாத அந்த வெசல்ஸ் பகுதியெலாம் வந்து இடுக்கு பகுதியெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, இது வந்து ஸ்டவ் பர்னர் மேலே உள்ள அந்த பிளேட். இது பார்த்திங்கன்னா இந்த ஓரம்லாம் வந்து கொஞ்சம் அழுக்கு இருக்குது. இது நீங்கள் என்ன தான் ஸ்க்ரப் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலும் அது அவ்வளோ சீக்கிரத்தில் அது வந்து உங்களுக்கு போகாது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன், நார்மல் வந்து நைலான் ப்ரெஷ்ஷோ இல்லை நார்மல் ஸ்டீல் ப்ரெஷ்ஷோ வச்சு இந்த மாதிரி நம்ம அந்த ஓரத்தில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணோன்னா உங்களுக்கு அது ஈஸியாக அது வந்து அது உள்ள கரைகள்லாம் ஈஸியாக நீங்கிடும். இது மட்டும் இல்லாமல் நம்ம குக்வேரில் உள்ள அந்த சைடு, கடாயோட அந்த உள்பகுதி அண்ட் அந்த ஹேண்டில் பகுதியெலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரப் வச்சு தேய்க்க முடியாது. அந்த மாதிரி பர்பஸ்க்கும் நான் இந்த ப்ரெஷ்ஷஸ்லாம் வந்து ஈஸியாக அதுக்குள்ளே இன்சர்ட் ஆகிடும். நம்ம ஈஸியாக வந்து கடாயில் உள்ள அந்த ஹேண்டில் பகுதியெலாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் வந்து நான் இந்த ப்ரெஷ்ஷஸ்லாம் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி நான் அந்த ஈஸியாக அது உள்ள அந்த கார்னரில் இருக்க அழுக்கு, அந்த டர்ட்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ப்ரெஷ் பார்த்திங்கன்னா பிராஸில் ஆனது. இது வந்து நார்மல் நைலான் டைப் ப்ரெஷ்ஷு.
அண்ட் உங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட் வந்து அது இரும்புல ஆன ப்ரஷ். யூசுவலா வந்து லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாத்திரம்லாம் வளக்குறோம் இல்லையா? அதில நெறைய வந்து சின்ன சின்ன இடுக்கு பகுதிகள், இல்ல நெறைய ஒர்க் வச்ச மாரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம நார்மல் ஸ்க்ரப்லாம் தேய்ச்சோம் வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ சீக்கிரத்தில அந்த டர்ட்ஸ்லாம் போகாது. அப்போ வந்து இந்த மாரி நம்ம ப்ரஷ்ல நம்ம போட்டு கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணோம்னா, டக்குன்னு உங்களுக்கு அந்த டர்ட்ஸ்லாம் ஈஸியா ரிமூவ் ஆயிடும். நீங்க ரொம்ப எஃபோர்ட் போடணும்னு அவசியமும் இல்ல. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டவ் பர்னருக்கு வந்து இந்த மாரி ஒரு ஸ்டிக் வந்து நம்ம புதுசா ஸ்டவ் வாங்கும்போதே தருவாங்க. யூசுவலா நம்ம சாப்பாடு வைக்கும்போதோ, இல்ல எதனா பொரியல் எதனா செய்யும்போது, இந்த ஓவர்ஃப்ளோ ஆயி நம்மளுக்கு இந்த பர்னர்லயே உள்ள விழுந்துரும். ஸோ அந்த டைம் போது நம்மளால அது ஈஸியா வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இந்த மாரி ஒரு அந்த ஸ்டிக் வச்சிருந்தோம், இரும்பு ஸ்டிக் வச்சிருந்தோம்னா, அந்த ஹோல்ஸ் உள்ள கொஞ்சம் இந்த மாரி போக் பண்ணிங்கன்னா, அது உள்ள இருக்க டர்ட்ஸ்லாம் ஈஸியா வந்து ரிமூவ் ஆயிடும். அண்ட் அகைன் நம்ம ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தட் உங்களுக்கு இந்த மாரி ரொம்ப ரெகுலரா பண்ணுங்க. லைக் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ். ஸோ தான் அப்பதான் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ளேம் வந்து ஃப்ரீயா வெளில வரும். அதில ஏதாச்சுனா பிளாக் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஃப்ளேம் வந்து ஈஸியா வராது. அகைன் குக்கிங் டைமும் ரொம்ப டிலே ஆகும். ஸோ நான் அதில உள்ள ஹோல்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். இத நல்லா கொஞ்சம் காய வச்சுட்டு பர்னர்ல ஃபிக்ஸ் பண்ணிருவேன். ஸோ தட் எனக்கு ஃப்ளேம்ஸ் நல்லா வந்து அந்த ஹோல்ஸ்ல வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, என்னோட சன் வந்து அவன் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கொண்டு போவான். அது வந்து அவன் ரொம்ப சின்ன குழந்தனால நான் ஸ்ட்ராவோட வாட்டர் பாட்டில்ஸ் வச்சிருக்கேன். ஸோ அந்த ஸ்ட்ராலாம் நான் கொஞ்சம் கிளீன் பண்றதுக்கு இந்த குட்டி பிரஷ் நான் யூஸ் பண்றேன். ஸோ தட் வந்து அந்த ஸ்ட்ரா உள்ள அழுக்கெல்லாம் நம்மளுக்கு ஈஸியா வந்து ரிமூவ் ஆயிடும். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பாட்டில் குடுக்குறோம் இல்லையா? நம்ம வெறும் பாட்டில மட்டும் கிளீன் பண்ணா போதாது. ஆப்வியஸா நம்ப அந்த உள்ள இருக்க ஸ்ட்ராவும் கிளீன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவனுக்கு அவனோட அந்த வாட்டர் பாட்டிலா இருக்கட்டும், இல்ல நெறைய பேரு இப்ப நெறைய இந்த இரும்பு ஸ்ட்ராலாம் யூஸ் பண்றாங்க. ஆ பிளாஸ்டிக் அவாய்ட் பண்றோன்றத பர்ப்பஸ்க்கு. ஸோ அதெல்லாம் கூட நம்ம இந்த பிரஷ் வச்சு நம்ம கிளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த பிரஷ் எல்லாருக்குமே தெரியும். நான் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கிளீன் பண்றதுக்காக நான் யூஸ் பண்ற ஒரு பிரஷ் தான். நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட் கிளாத். இது வந்து நான் கிச்சன் மேடையெல்லாம் கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நானு ஆ வாஷ் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு டஸ்ட்டு அந்த அழுக்கெல்லாம் வந்து இந்த வேஸ்ட் கிளாத்த வச்சு கிளீன் பண்ணி எடுத்துடுவேன். ஸோ இது வந்து ஹேண்டில் வச்ச ஸ்க்ரப். இது யூசுவலா அகைன் நான் வந்து சிங்க் கிளீன் பண்ண அண்ட் மேட கிளீன் பண்ணலாம் நான் யூஸ் பண்ண ஒரு ஹேண்டில் வச்ச ஸ்க்ரப்பு. ஸோ நான் கிச்சன் மேட எப்படி கிளீன் பண்ணுவேன்னா, இந்த மாரி லிக்விட் சோப் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுவேன். ஸ்ப்ரே பண்ணிட்டு இந்த இரும்பு ஸ்க்ரப் வச்சு நல்லா ஃபுல்லா கிளீன் பண்ணி, ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடுவேன். எடுத்துட்டு நான் வந்து ஒரு வைப்பர் வச்சிருக்கேன். இந்த வைப்பர் வச்சு அதில உள்ள அந்த சோப் இதெல்லாம் வந்து நான் கிளீன் பண்ணிடுவேன். ஸோ வைப்பர்ல கிளீன் பண்ணிட்டு இஃப் இன் கேஸ் அந்த எட்ஜஸ்லலாம் வந்து உங்களுக்கு அழுக்கு இருந்துச்சுன்னா, அதே ஸ்க்ரப் யூஸ் பண்ணி அந்த எட்ஜஸ்லாம் நான் கிளீன் பண்ணி, வாஷ் பண்ணி வச்சுடுவேன். ஸோ நல்லா வைப் பண்ணி முடிச்சுட்டு, இது வந்து ஸ்பாஞ்ச் வைப்ஸ். இத வந்து லைட்டா நான் ஈரம் பண்ணிட்டு, மேல அந்த மேடைய நல்லா இந்த மாரி தொடச்சு எடுத்துடுவேன். ஸோ எல்லாம் தொடச்சு எடுத்துட்டு, நான் லைட்டா இத வந்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுடுவேன் வெயில்ல. ஸோ சேம் வே சிங்க்கும் வந்து அந்த ஹேண்டில் வச்ச ஸ்க்ரப் வச்சு நானு கிளீன் பண்ணிருவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ்வும் நான் இந்த மாரி ஃபர்ஸ்ட்டு கிளாத்ல வந்து அழுக்கெல்லாம் நான் தொடச்சு எடுத்துருவேன். எடுத்துட்ட உடனே லிக்விட் சோப் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு, ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா வந்து அந்த கிளாஸ் டாப்ன்றதுனால கொஞ்சம் லைட்டா அ நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடுவேன். ஸோ ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டு, நைலான் ஸ்க்ரப்பர் மூலியமா அந்த உள்ள இருக்க அந்த பிளேட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிடுவேன். ஆஸ் யூசுவல் வந்து நைலான் ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா, நான் வந்து அந்த பிரஷஸ்ல வந்து கார்னர்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துருவேன். இந்த மாரி. ஸோ தட் அந்த கார்னர்ஸ் அந்த இடுக்குல உள்ள அழுக்குலாம் வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து ரிமூவ் ஆயிடும். திரும்ப வந்து துணிய நல்லா வெட் பண்ணிட்டு, அந்த உள்ள இருக்க அந்த சோப் ஆயில்லாம் இருக்கும் இல்லையா? அத வந்து நான் ஃபுல்லா இந்த மாரி தொடச்சு எடுத்துடுவேன். ஸோ இந்த மாரி ப்ராசஸ்ல தான் வந்து என்னோட கிளாஸ் டாப் ஸ்டவ் வந்து நான் கிளீன் பண்ணிடுவேன்.
ஸோ நீங்கள் ஸ்க்ரப் எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு வாட்டி நீங்கள் ஃபுல்லாவே நீங்க வந்து தண்ணீல வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நீங்க ஸ்க்ரப் வந்து கொஞ்சம் லைஃப் லாங் வரும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு அந்த பேட் ஆடர்லாம் இருக்காது நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது. உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருக்கும்னு நம்புறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டூ